श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण प्रभु जी, थैंक यू प्रभु। हरे कृष्ण माता जी, दंडो प्रणाम। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण माता जी। हरे कृष्ण எல்லாருக்கும் हरे कृष्ण हरे कृष्णा माता जी, வாழ்க வளமுடன். हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी, हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्ण। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। காலையில அந்த 5:30 மணி வகுப்புக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். எல்லாருக்கும் வைமி ஏகாதசி வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी, हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. நேத்தி மாதாஜி நேத்தி முந்தானெல்லாம் நம்ம பாடம் இதுல என்ன பார்த்திருக்கோம், யாராவது சொல்ல முடியுமா? நாரதருக்கும் வியாசருக்கும் இடையில நடக்கக்கூடிய பாக்குறோம் உரையாடல். அதுல நேத்தி எல்லாம் என்ன பார்த்தோம்? நேத்தி என்ன சொன்னாங்க மாதாஜி? யாராவது சொல்ல முடியுமா? हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। ஹரே பிரணாம் பிரபு, சொல்லுங்க. பக்தி தொண்டுல ரகசியமான அறிவை பத்தி பகவான் சொல்றாரு. அவரோட சக்திகள் எல்லாம் எப்படி செயல்படுத்துன்னு. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, நடுத்தர சக்தின்னு அந்த 3 சக்திகளை பத்தி பார்த்தோம். ஆன்மீக உலகம், ஜீவராசிகள் கிரியேட் ஆகிறது, ஜட உலகம் கிரியேட் ஆகிறது பத்தி எல்லாம் பேசணும். 3 சக்திகள் என்னென்ன பிரபு? பகவானுடைய 3 சக்திகள். அந்தரங்க சக்தி, நடுத்தர சக்தி, பகிரங்க சக்தி மாதாஜி. அந்தரங்க சக்திகளுக்கு நம்மளாம் இப்போ பகிரங்க சக்தியில இருக்கோம். ஜட உலகம் பகிரங்க சக்தியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்ம நடுத்தர சக்தியில இருக்கோம். நடுத்தர சக்தி, ஜீவராசிகள் நடுத்தர சக்தியில இருக்கும். கரெக்ட் இருக்கோம். ஏன் நடுத்தர சக்தின்னு சொல்றாங்க? அதாவது நம்ம பக்தி செஞ்சு நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போலாம். அவங்க செஞ்சோம்னா கீழ் லோகத்துக்கு போயிடுவோம் இல்லையா மாதாஜி? நாம ஆன்மீகத்திலயும் ஈடுபடுறோம், பௌதிகத்திலயும் ஈடுபடுறோம். 2 விதத்திலயும் நம்ம இருக்கணும். மதிப்பெண் பூனை நம்ம எல்லாம் எந்த நேரம் வேணா எதுல வேணா நம்ம தாவரவாசி தான். நம்ம நடுத்தர சக்தின்னு நம்ம சொல்லப்படுது. அப்புறம் மிக மிக ரகசியமான அறிவு அப்படிங்கறத பத்தி மாதாஜி சொன்னாங்க. என்ன அது மிக மிக ரகசியமான அறிவு? பக்தி தொண்டுனாலதான் அந்த ரகசிய அறிவை புரிஞ்சுக்கலாம். பகவானோட சக்திகள் எப்படி செயல்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரகசியமான அறிவுன்னு சொல்றாங்க மாதாஜி. நாரதருடைய இதனுடைய தெரிஞ்சு நம்ம அது மாதிரி நடக்கிறோன்றது அது ஒரு கருத்து இருக்கு மாதாஜி. ஓகே. அதாவது நம்ம இந்த பௌதிக உலகத்தை விட்டு வெளியேறணும், இதை விட்டு நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போகணும் அப்படின்னா நாம பக்தி சொல்லிட்டு செய்யணும். அது செஞ்சா மட்டும்தான் நம்மளுடைய நித்தியமான அந்த உலகத்தை நம்ம சென்றடைவோம். அதுதான் இங்க மிக மிக ரகசியமான அறிவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சாப்டர் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மங்களாச்சரணம் சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயம் உதிரயேத் நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு யம் பாகவத சேவையா भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे
वशत्याशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा டிவோட்டிஸ். நாம வந்து நாரதருக்கும் வியாசருக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் உபதேசங்களை. அதோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஷேர் பண்ணி ஸ்கிரீன் தெரியுதா பிரபு எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தெரியுது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இன்னைக்கு நம்ம வந்து 32வது ஸ்லோகம் பார்க்க போறோம். அதுல வந்து இப்ப நான் ஸ்லோகம் படிச்சிடுறேன், எல்லாருமே அதை ரிப்பீட் பண்ணிடுங்க, அப்புறமே நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏதத் சம்சூச்சிதம் பிரம்மஸ்தாவத்ரயஸ்ய கிஞ்சிதம் யத் ஈஸ்வரே பகவதி கர்ம பிரம்மணி பாவிதம். ஹரே கிருஷ்ணா. संसूदं ब्रह्म सिहिसितं ईश्वरे भगवति कर्म ब्रह्मणि भावितं कर्म ब्रह्मणि भावितं. யாராவது ஒரு மாதாஜி ஸ்லோகம் படிங்க, ஒருத்தவங்க வந்து சினானிமஸ், ஒருத்தவங்க மொழிபெயர்ப்பு. பிரபு யாராவது ஒருத்தவங்க சேர்ந்துங்க. ஏதத் சம்சுச்சிதம் பிரம்மம் ஸ்தாவத்ரிய சிஹிசிதம் யத் ஈஸ்வரே பகவதி கர்ம பிரம்மணி பாவிதம். தேங்க்யூ மாதாஜி. மொழிபெயர்ப்பு நான் படிக்கட்டுமா? சினானிமஸ் படிங்க, பதவுரை படிங்க மாதாஜி. பதவுரைய ஏதத் இந்த அளவு, சம்ஸ்கிருதம் கற்றறிந்தவர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரம்மன் பிராமணரான வியாசரே பாயத்ரய தாபத்ரிய மூவகை துன்பங்கள் சிக்கிஸ்திதம் குணப்படுத்தும் முறைகள் யத் என்ன ஈஸ்வரே பரம ஆளுநர் பகவதி முழுமுதற் கடவுளுக்கு கர்ம ஒருவருக்கு விதிக்கப்பட்ட செயல்கள் பிரம்மணி மிகச்சிறந்தவர்களிடம் பாவிதம் அர்ப்பணிக்கப்பட்ட. ஓகேவா? தேங்க்யூ மாதாஜி. ஒரு பிரபுஜி யாராச்சும் மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க பிரபு. பிராமணரான வாசுதேவரே, ஒருவரது செயல்களை பரம புருஷனான முழுமுதற் கடவுளுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ப்பணிப்பதுதான் எல்லா தொல்லைகளையும் துன்பங்களையும் அகற்றுவதற்கான மிகச்சிறந்த நோய் தீர்க்கும் முறை என்று கற்றோர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து வியாச பகவான்கிட்ட வந்து நாரதர் வந்து அறிவுரை சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற வரையிலும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல சம்சூச்சிதம் அப்படின்னு வருது. சம்சூச்சிதம் அப்படின்னா என்ன? கற்றறிந்தவர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
கற்றறிந்தவர்களால் என்ன முடிவு செய்யப்பட்டுள்ளது? தாபத்ரயோர் சிகிச்சிதம், தாபத்ரய சிகிச்சிதம். தாப அப்படின்னாலே வந்து துன்பங்கள், திரைய அப்படின்னா மூன்று விதமான துன்பங்கள் நமக்கெல்லாம் ஏற்படுது. அந்த 3 விதமான துன்பங்கள் என்னென்ன அப்படின்னு யாராச்சும் சொல்ல முடியுமா? ஆதி பௌத்திகம், ஆதி பௌத்திகம், ஐயோ சொல்ல வரலையே. ஆதி பௌத்திகம், ஆதி ஆதிபௌதிக, ஆதி ஆத்மா, ஆதி ஆத்ம, தெய்வீகம். கரெக்ட். ஆதி ஆத்மிகம். ஓகே. ஆதி ஆத்மிக், ஆதி பௌதிக், ஆதி தெய்வீக். அந்த 3 தெய்வீகம். துன்பங்கள்ல தான் நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அந்த 3 துன்பங்களும் குணப்படுத்தும் முறை, அதான் சிகித்சிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த 3 துன்பங்கள்ல இருந்து நாம வெளியில வரணும். அந்த துன்பங்களை நமக்கு குணப்படுத்தக்கூடிய, நோய் தீர்க்கும் மருந்தா இருக்கிறது கூடியது எது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாங்க. அது யாரால என்ன அது அந்த தீர்க்கக்கூடியது அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சர்வம் ஸ்ரீகிருஷ்ண அர்ப்பணம் அப்படின்னு நம்ம செஞ்சோம்னா அதுதான் வந்து என்னது, நோய் தீர்க்கும் முறை அப்படின்னு யாரால சொல்லப்பட்டிருக்கு? கற்றவர்களால், நன்கு கற்றறிந்தவர்களால் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம 9.27 ஸ்லோகம் யாராச்சும் தெரியுமா? பகவத்கீதை என்ன சொல்லியிருக்குது? எத் கரோஷி எத் அஷ்னாசி, சொல்லுங்க. எத் கரோஷி எத் அஸ்னாசி எஸ் ஜுகோஷி எஸ் ததாசி எத் கரோஷி எத் தபஸ்யசி கௌந்தேய தபஸ்யசி எத் அர்ப்பணம். அதுல வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க? எந்த ஒரு செயல் செய்தாலும் எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணித்து விடு. எந்த செயல் செய்தாலும் அதை எனக்கு என்ன அர்ப்பணித்து செய்தாலும், என்ன உண்டாலும், என்ன படைத்தாலும், எந்த தவம் செய்தாலும் எனக்கு அர்ப்பணிக்கு என்ன அர்ஜுனன்ட்ட அதுதான் சொல்றாரு பகவான் இல்லையா? எதை நீ செய்யறியோ, எதை நீ படைக்கிறியோ, எதை நீ தவம் பண்றியோ, எதை கொடுக்குறியோ எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணமா செய்ய அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுதான் வந்து இங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எதை செஞ்சாலும் பகவானை மையமா வச்சு செய்யும் பொழுது நாம இந்த மூவகை துன்பங்கள்ல இருந்து, இந்த உலகத்துல இருந்து நாம வெளிவருவோம் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இதுல சொல்லப்பட்டது. இப்ப வந்து பகவானை பற்றிய செய்திகளை வந்து யாருகிட்ட இருந்து நம்ம கேட்கணும்? பொருளுரையில இருந்து பாருங்க. அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையோட அங்கீகரிக்கப்பட்ட அறிஞர்களால கேட்கணும். அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள், குருவிடம் நம்ம வந்து தீட்சை பெற்ற குருவிட்ட கேட்கலாம், உத்தம அதிகாரிகள்ட்ட இருந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட இருந்து நம்ம கேட்கும் பொழுது நமக்கு அந்த செய்திகளோட உண்மையான அர்த்தம் வந்து நம்ம மனசுக்கு புரிய வரும். அது எப்படி கேட்கணும்? அவங்கள்ட்ட பணிவாகவும் அடக்கமாகவும் அடக்கத்துடனும் பணிவுடனும் விருப்பத்துடனும் கவனத்துடனும் நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரத்தையுடனும் கேட்கணும். அதுதான் நமக்கு வந்து சொல்லப்பட்ட விஷயம். இப்ப அந்த மாதிரி நம்ம கேட்கறதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்க போகுது? நம்ம அதை கேட்கிறோம், கவனத்தோட கேட்கிறோம், ஸ்ரத்தையோட கேட்கிறோம். அதனால நமக்கு என்ன பயன் கிடைக்கும் மாதாஜி? முக்திக்கான வழி கிடைக்கும், துன்பங்கள்லாம் முக்திக்கான வழி கிடைக்கும். வழி கிடைக்கும். நம்ம துன்பங்கள், இந்த பௌதிக துன்பங்கள்ல இருந்து விடுதலை அடைவோம். அததான் அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. மூவகை துன்பங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும், இந்த பௌதிகத்துல இருந்து விடுதலை அடையணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? நம்ம நல்ல அதிகாரிகள்ட்ட இருந்து நல்ல விஷயங்களை கேட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை நடத்தி முக்திக்கான இடத்துக்கு நம்ம போகணும். அதுதான் வந்து சரியான முறை அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு கிளாசிக் உதாரணமா இங்க வந்து நாரதரையே கொடுத்துருக்குறாங்க. நாரதர் என்ன செஞ்சாரு? தன்னுடைய பக்தி வேதாந்திகள், அவர் வீட்டுல பக்கத்துல வந்து பக்தி வேதாந்திகள்லாம் வசிச்சாங்க. அவங்கள்ட்ட இருந்து அவர் என்ன கேட்டாரு? நல்ல ஒரு பகவத் விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து தினம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் சாதாரண ஒரு பணிப்பெண்ணின் மகனாதான் அந்த பிறவியில பிறந்தாரு. ஆனா அந்த பக்தி வேதாந்திகள்கிட்ட இருந்து கேட்டக்கூடிய அந்த பகவத் விஞ்ஞானம் வந்து என்ன செஞ்சது? அவரை அந்த பிறவியிலேயே, எந்த பிறவி அவர் வேலைக்காரியின் மகனாக பிறந்த அந்த பிறவியிலேயே அவர் என்ன ஆட்டாரு? சக்தி ஆவேச அவதாரமாகக்கூடிய சொல்லக்கூடிய நாரதன்கிற அந்த நிலைக்கு அவர் வந்து உயர்ந்து போனாரு.
அது மாதிரி நாம எல்லாருமே வாழ்க்கை போராட்டத்துல வந்து இங்க சிக்கிட்டு தான் இருக்கிறோம், எல்லாருமே சிக்கிட்டு இருக்கோம். அப்ப என்ன செய்யணும்? நாரதருடைய பாதையை நாமளும் பின்பற்றணும். ஒரு நல்ல ஒரு அதிகாரிகள்ட்ட இருந்து நாம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி பகவத் சம்பந்தமான விஷயங்களை நம்ம கேட்டு அறிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரிய வருது. அப்புறம் இந்த பௌதிக உலகத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துலயும் என்ன நடக்குது அப்படின்னா, பகவானுடைய அனுமதி இல்லாமல் இங்க வந்து ஒரு துரும்ப கூட இங்க அசைக்க முடியாது. அவரு அனுமதி இல்லாம ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம செய்ய முடியாது. அவனன்றி ஒரு அணுவும் அசையாது இல்லையா? நமக்கு தெரியும். நம்ம வந்து பகவத்கீதை 13.23 ஒரு ஸ்லோகம் இருக்குது. என்ன ஸ்லோகம் யாருக்காவது சொல்ல தெரியுமா? உபத்ரஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரம் பரமாத்மேதி சாத்யுக்தோ தேகேஸ்மின் புருஷ பர. அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன? நம்முடைய இதயத்துக்குள்ள அவர் தான் பரமாத்மாவா வீற்றிருக்கிறாரு. வீற்றிருக்கிறது மட்டும் இல்ல, அவர் என்ன செய்யறாரு? நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. உபத்ரஷ்டான்னா ஒரு வழிகாட்டியாக இருக்காரு. வழிகாட்டி மட்டும் இல்ல, அனுமதி கொடுப்பவரும் அவரே. வழிகாட்டியாவும் இருக்கிறாரு, அனுமதி அனுமதி கொடுப்பவரும். நாம எல்லா செயல்களையும் நம்ம நினைச்சபடி நம்ம இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிறத பகவான் தான் அங்க தீர்மானிக்கிறார். நம்ம எல்லாத்துக்கும் விருப்பப்படலாம், நமக்கு ஓரளவு சுதந்திரம் இருக்கு, சிறிய சுதந்திரம் இருக்குது. ஆனா முழுசும் வந்து என்ன பண்ணுது? பகவானுடைய கட்டுப்பாட்டுல தான் நம்ம இருக்கிறோம். அவரு அனுமதிச்சா மட்டும்தான் நம்ம எல்லா செயல்களையும் செய்ய முடியும். அப்படிதான் இங்க வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. பகவானுடைய அனுமதியின் பேரில் தான் வந்து என்ன செய்ய முடியும்? எந்த ஒரு செயலும் நடக்கும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு அனாலஜி, 2 அனாலஜி ஸ்ரீல பிரபுபாதா இதுல கொடுத்துருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நோயாளி இருக்கிறாரு, அவர் வந்து என்ன செய்யறாரு? ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறாரு. ஒரு டாக்டர் வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுல வந்து அவர் முழுமையா குணமடைஞ்சிருவாரா அப்படின்னா, அதுக்கும் பகவானுடைய அனுமதி வேணும். முயற்சி பண்ணலாம், டாக்டர் வந்து அவரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனா ஒரு உயிர் பிழைக்கிறதுக்கூட அனுமதி யாரால கொடுக்கப்படுது? பகவானால் மட்டும்தான் அந்த அனுமதி கூட கொடுக்கப்படுது. அவருக்கு பிழைக்கணும் அப்படிங்கிற விதி இருந்ததுன்னா அவர் பிழைச்சுக்குவாரு, இல்லைன்னா அவர் இந்த உலகத்தை விட்டு நீங்கிடுவாரு. அதுவுமே பகவானுடைய ஏற்பாடுதான். இன்னொரு அனாலஜியும் கொடுத்துருக்காங்க. ஒரு படகு இருக்கு, நல்ல படகு. அதுல வந்து எந்தவித ஓட்டம் இல்லை, எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை, நல்ல படகு. அது வந்து என்ன செய்யுது? நதியை கடந்து அக்கறைக்கு போகணும். அந்த மாதிரி போகும்பொழுது நல்ல படகு தானே, நல்லபடியா அடுத்த அக்கறைக்கு போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அந்த திடீர்னு வந்து காற்று வீசலாம், திடீர்னு வெள்ளம் வரலாம், ஏதோ ஒரு காரணத்தினால படகு மூழக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். அதை நல்லபடியா அக்கறைக்கு கொண்டு சேர்க்கறதுக்கும் யாரோடைய அனுமதி வேணும்? பகவானுடைய அனுமதி வேணும். இந்த 2 அனாலஜி ஸ்ரீல பிரபு அதை வந்து நம்ம பர்பட்ல அழகா கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம வந்து பகவானுடைய அனுமதி இல்லாம இந்த உலகத்துல எந்த ஒரு செயல்களுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சர்வசக்தி படைத்தவர் பகவான். அவர் என்ன செய்யறாரு? அவருடைய கருணை நமக்கு வேணும். அந்த கருணை இல்லைன்னா நம்மளுடைய பாதை வெற்றிக்கான பாதை எது? நம்மளுடைய ஆன்மீக பாதை. ஆன்மீக பாதையில நிறைய தடை கற்கள் வரும். நம்ம பாத்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய 6 விதமான அழுக்குகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை அன்னிலையுமே நாம என்ன செய்யறோம்? பௌதிகத்துல ஈடுபடுறோம். அந்த மாதிரி தடைக்கற்கள்லாம் வந்தா நம்ம ஆன்மீக பாதையில முன்னேற முடியாது. அதுக்கு யாருடைய கருணை வேணும்? பகவானுடைய கருணை நம்ம எல்லாருக்குமே வேணும். அந்த தடைக்கற்களை அதனாலதான் அவர் அகற்றுவார். அதனாலதான் நம்ம வந்து என்ன செய்யணும்? அவருடைய கருணையை எதிர்பார்த்து நம்மளுடைய எல்லா விதமான செயல்களையும் அவருக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். அப்ப அவருடைய கருணை நமக்கு நிச்சயமா கிட்டும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பகவானுடைய 3 நிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 நிலைகள் இப்ப ஆரம்பத்திலே பிரபு சொன்னாரு. பிரம்மன், பரமாத்மா, பகவான். அந்த 3 நிலைகளுமே யாருடைய அம்சம்? பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடைய அம்சம் தான் அப்படிங்கிறத நம்ம மனசுல நம்ம ஏத்துக்கணும். பகவான் கிருஷ்ணரே தான் வந்து பிரம்மனாவும் வராரு, பரமாத்மாவா நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கிறாரு. 3 நிலைகளுமே பகவானுடைய நிலைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது அன்னில இந்த உலகத்துல வந்து நிறைய திறமைசாலிகள்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கற்றுணர்ந்த பண்டிதர்கள் இருக்காங்க, விஞ்ஞானிகள் இருக்காங்க, தத்துவ ஞானிகள் இருக்காங்க, கவிஞர்கள், ஓவியர்கள், நடன கலைஞர்கள், கதாசிரியர், இப்படி யாரா வேணா இருக்கட்டும். ஆனா அவங்களுடைய திறமைகள்லாம் என்ன செய்யணும்? பகவானுடைய நிலையை வந்து உயர்வுபடுத்துறதுக்காக அது வந்து அவங்களுடைய திறமையை வந்து உபயோகிக்கணும்.
அதுதான் இந்த பர்பட்ல சொல்லி இருக்கிறாங்க. நம்ம வந்து பகவானை புகழ்ந்து ஒரு கவிதையா பாடலாம். கவிதை திறமை இருக்கிறவங்க, தையல் தெரிஞ்சவங்க அழகிய ஆடைகள் எல்லாம் தைச்சு பகவானுக்கு அணிவிக்கலாம். அப்புறம் அவர் அணிஞ்சிருக்கக்கூடிய ஆபரணங்கள் அதெல்லாம் செஞ்சு அவருக்கு அணிவிச்சு நம்ம அழகு பார்க்கலாம். பூமாலை தொடுத்து அவருக்கு அர்ப்பணிக்கலாம். இப்படி நம்மள்ட்ட என்னென்ன நம்மள்ட்ட திறமைகள் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த திறமைகள் எல்லாம் என்ன செய்யணும்? கிருஷ்ணரை மையப்படுத்தி அவரை தான் சென்டர் பாயிண்டா வச்சு நம்ம வந்து செயலாற்றணும். எல்லா செயல்களையும் அவரை வந்து முன்னணியில வைக்கணும். நம்மள்ட்ட இருக்க திறமைகள் எல்லாம் அவருக்காக நம்ம யூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நாம என்ன செய்வோம்? அவரை பார்த்து நம்ம காப்பி அடிக்க நினைக்க கூடாது, நகல் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து அர்ஜுனன் வந்து பகவத்கீதையில வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கான காரணங்கள் எல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பின்னாடி அவர் என்ன செய்யறாரு? பகவான் வந்து போர் புரியணுங்கிறத அவர் வலியுறுத்தணும்னா பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற நிலையில வந்து அவர் என்ன செய்யறாரு? போர்ல ஈடுபடுறாரு. அந்த வழியை தான் நாம எல்லாருமே பின்பற்றணும். அர்ஜுனனுடைய வழியையும் நாம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நாம வந்து நம்மளாம் வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், உழைச்சு சம்பாரிச்சிட்டு வர பணத்துல ஒரு பகுதி நம்ம எல்லாம் வந்து 100ல 1 பங்காவது அல்ல 10ல 1 பங்காவது நம்ம வந்து பகவானுக்காக செலவிடணும். ஆனா ரூப கோஸ்வாமி என்ன சொல்லி இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா 50% 50% தொகையை வந்து பகவானுக்காக அர்ப்பணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாரு. அந்த மாதிரி நமக்கு வந்து மனசு வரலன்னாலும் 1 பங்காவது நம்ம என்ன செய்யணும்? பகவானுக்காக செலவிடணும். இப்ப பணம்ங்கிறது என்ன? யாருக்காவது தெரியுமா? பணம்னா என்ன? ஹே கிருஷ்ணா. லட்சுமி. சம்பாதிக்கிறதுனால பொருள் ஈட்டு. லட்சுமி. பணம்ங்கிறது லட்சுமி, செல்வ திருமகள் இல்லையா? அவரு லட்சுமியோடதான், மகாலட்சுமியோட தான் வந்து பணமா நமக்கு வருது. அந்த மகாலட்சுமி வந்து யாருடைய உரிமை? பகவான் நாராயணருடைய உரிமை. நாராயணருடைய மனைவி, அவங்களுக்கு தான் அவங்க உரிமைப்பட்டவங்க. அப்படி அவங்களுடைய சொத்து, லட்சுமி யாருக்கு சொத்து? நாராயணருக்கு சொத்து. அவங்களோட சொத்தை அவங்களுக்கு கொடுக்கறது தானே முறை. அதை தான் இங்க வந்து நம்ம ஸ்ரீல பிரபாதா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சம்பாதிக்கிற பகுதியெல்லாம் பகவானுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பகவானுடைய இது மட்டும் இல்ல, நம்ம பகவானுடைய லீலைகள் எல்லாம் கேட்கறதுல ஆர்வமா இருக்கணும். இப்ப நம்ம எல்லாருமே அந்த ஒரு அருமையான வாய்ப்பு வந்து நம்ம இங்க குடியிருக்க எல்லா பக்தர்களுக்கும் கிடைச்சிருக்கு. தினம் காலையில இருந்து இரவு வரையிலும் பகவானுடைய லீலைகள், அவரோட சம்பந்தமான விஷயங்களை கேட்டு கேட்டு நம்ம வந்து நம்மளுடைய புனிதத்த நிலைய நம்ம உயர்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நிறைய பேருக்கு அது கிடைக்காம இருக்கு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இந்த வகுப்புக்கு வராதவங்க வந்துட்டு வந்து டிஸ்கண்டினியூ பண்ணவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு வந்து இந்த கருணை கிடைச்சது வந்து, இந்த வாய்ப்பு கிடைச்சது வந்து பகவான் கிருஷ்ணருடைய ஒரு கருணை தான் காரணம். நம்ம எல்லாருமே இதுக்கு வந்திருக்குது. ஆனா இந்த வாய்ப்பு கிட்டாம இருக்கிறவங்களுக்கு நாம என்ன செய்யணும்? நம்மளால முடிஞ்ச அளவு இந்த வகுப்பை பத்தி எல்லாம் எடுத்து சொல்லி அவங்களெல்லாம் இந்த வகுப்புல வந்து சேர சொல்லணும். அவங்களும் இந்த நல்வழியில ஆட்படுத்தணும். அவங்களுக்கு நாம வந்து உறுதுணையா இருந்து அவங்களுடைய ஆன்மீகத்துக்கும் நம்ம வழிவகுக்கணும். இந்த மாதிரி ஒரு பகவத் கைங்கரியம் தான் வந்து நம்ம செய்யும் பொழுது பகவானை நெருங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. நம்ம வந்து பகவானை நெருங்குறோம், பகவானுடைய உலகத்துக்கு போக போறோம். இது எல்லாமே யாருடைய கருணை? பகவானுடைய கருணையினால் நடக்குது. அப்ப நாம என்ன செய்யணும்? நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் இதுல கொண்டு வந்து நம்ம ஈடுபடுத்தணும். அதெல்லாம் வந்து இங்க வந்து நமக்கு இந்த பர்பட் வழியா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதோட நமக்கு இந்த இது ஸ்லோகம் முடிவடையுது. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. இதோட சாராம்சம் என்னன்னு எல்லாருக்கும் புரிஞ்சுதா? புரிஞ்சது மாதா. முக்திக்காக வழி சொல்றாங்க. எல்லா துன்பங்கள்ல இருந்து நம்ம எது செஞ்சாலும் பகவானை முன்னிறுத்தி செய்யணும். நம்ம சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பங்கு பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். அப்புறம் வந்து நம்மளை சேர்ந்தவங்களையும் கொண்டு வந்து இந்த இதுல ஈடுபடுத்தணும். இந்த மாதிரி நம்ம பகவானோட அனுமதி இல்லாம இங்க ஒரு காரியமும் நடக்காது. இது எல்லாமே நமக்கு வந்து இந்த ஒரு பர்பட் மூலமா நமக்கு அழகா சொல்லி இருக்கிறாங்க. வேற யாருக்காவது உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும்னா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே மாதாஜி எல்லா சக்திகளையும் வந்து பேசுறோம். 3 சக்திகளை பத்தி பேசுறோம்னு கொடுத்தாங்கல்ல மாதாஜி. அந்த சக்திகள் தான் இதுவா? 3 சக்திகளா பிரபு? இல்ல மாதாஜி, ஒரு போன ஸ்லோகத்துல 3 தலைப்புகளின் கீழ் நம்ம விளக்குறோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. போன ஸ்லோகத்திலயா? மாதாஜி, லாஸ்ட் லைன். ஒரு நிமிஷம். பகவானின் சக்திகளை பத்தி பேச போறோம் அப்படின்னு. அதான் இது 3 அதான். உடைய 3 சக்திகளை பத்தி 3 சொல்லியிருக்காங்க. முக்கியமான தலைப்புகளின் கீழ் விளக்கப்பட்டுள்ளன. எல்லையற்ற சக்திகள், அந்த 3 இதுதான் பிரபு. ஆதி அவருடைய இது அந்தரங்க அந்த சக்தி, பகிரங்க சக்தி, நடுத்தர சக்தி. பகிரங்க சக்தி, நடுத்தர சக்தி. முதலே சொல்லிட்டானே. அவருக்கு ஏகப்பட்ட சக்திகள் இருக்குது. இருந்தாலும் அந்த 3 சக்திகள் கீழே நம்ம வந்து இதுல எல்லாம் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்ல, அந்த தலைப்போட விளக்கம் கொடுக்கறதா போட்டிருக்காங்க. கொடுக்கறதா போட்டிருக்காங்க. அது வந்து சரி சரி, ஓகே மாதாஜி, ஓகே. நாளைக்கு பார்த்து சொல்றேன் உங்களுக்கு. தெரிஞ்ச விஷயம் தான் நமக்கு அப்படின்னு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க நிறைய இடத்துல.